Hello everyone. இந்த மாதிரி கொட்ட சத்தத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுறீங்களா? அப்ப இந்த வீடியோ பாருங்க. வெல்கம் டு கேஆர்டி ஹெல்ப்லைன். நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். உங்களோட பிரீத் வந்து அப்ஸ்ட்ரக்ட் ஆகும்போது தான் உங்களுக்கு கொரட்ட சத்தம் வரும். நீங்க நல்லா டீப் ஸ்லீப் போகும்போது உங்களோட வாய், தொண்டை, நாக்கு வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அப்பதான் உங்களுக்கு கொரட்ட ஸ்டார்ட் ஆகும். அதர் தேன் தட் கோல்ட், அலர்ஜி இல்ல ஓவர் வெயிட்டா இருந்தாலுமே கொரட்ட வரும். பெஸ்ட் ரெமெடி வெற்றிலை, ஜீரகம், மிளகு, நாட்டு சர்க்கரை இதெல்லாமே நீங்க நல்லா கோர்ஸ் பவுடரா அரைச்சிட்டு ஒரு கடாயில வந்து நெய் ஊத்தி இந்த கோர்ஸ் பவுடர ஆட் பண்ணி நல்லா கிண்டிட்டே இருந்தீங்கன்னா, லேகியம் பதத்துக்கு வரும். இந்த லேகியம நீங்க டெய்லியும் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, நீங்களும் சொல்லலாம் கொரட்டைக்கு பை பை. இந்த லேகியம் டயபெட்டிக் பேஷண்ட் அண்ட் பிரெக்னன்ட் லேடீஸ் அவாய்ட் பண்ணுங்க. இந்த லேகியம் கோல்ட் அண்ட் கஃப்க்குமே ரொம்பவுமே நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து 1/2 டீஸ்பூன் பால்ல கலந்து கொடுங்க. சோ நான் சொன்ன மாரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க் யூ.